தனியா போனாலும் கொட்டாவி தனியா போகாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதாவது கொட்டாவி ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா அங்க சுத்தி இருக்க எல்லாருக்குமே அந்த கொட்டாவி வந்துட்டு தான் போகும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான் இல்லையா? யாராச்சும் கொட்டாவி விடுறது நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கும் தானாவே கொட்டாவி வருது. அது ஏன்? முதல்ல கொட்டாவி ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்பு டயர்ட் ஆயிருச்சு அப்படின்னா பிரீத் பண்றதை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிடும். இதனால உடம்புல கார்பன் டை ஆக்சைடோட லெவல் ரொம்ப அதிகமாயிரும். இதனால அடினோசின் அப்படின்ற காம்பவுண்ட் உடம்புல அதிகமாயிரும். இந்த அடினோசின் காம்பவுண்ட் தான் உடம்புக்கு அதிகமான ஆக்சிஜன் தேவை அப்படின்ற சிக்னலை நம்ம பிரெயினுக்கு கொடுக்கும். இதனால நம்ம பிரெயின் நம்ம வாயை நல்லா பெருசா திறக்க வச்சு நிறைய ஆக்சிஜனை உள்ள எடுத்துக்குது. இதுதான் கொட்டாவியா நம்மளுக்கு வருது. இந்த கொட்டாவியே எல்லாருக்குமே பரவுது. இத சோசியல் மிரரிங் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பிரெயின்ல மிரர் நியூரான்ஸ் அப்படின்ற ஒரு வகையான நரம்பு செல்கள் தான் இதுக்கு காரணமா இருக்கு. இந்த நரம்பு செல்கள் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க கொட்டாவி விட்டாலோ சொரிஞ்சாலோ இல்ல நம்மள பார்த்து சிரிச்சாலோ நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்றத அதை ஃபீல் பண்ண வைக்குது. இதனால நம்மள அறியாம நம்மளும்